பேய் வீட்டில் விழுந்த செல்ஃபோன். இது ஒரு அமானுஷ்ய கதை. கதைக்கு போகிறதுக்கு முன்னே மொதல் தடவை என்னோடய வீடியோவை பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பெல் பட்டனையும் அமுத்திடுங்க. அப்போ தான் தொடர்ந்து நீங்கள் என் வீடியோவை பார்க்க முடியும். வாங்க கதைக்குள்ளே போவோம். இந்த ஏரியாவுக்கு வந்தது மகா மடத்தனம் அப்படின்னு குடித்தனம் வந்த அடுத்த நாளே மனம் புழங்கிக்கிட்டு இருந்தார் உதயச்சந்திரன். சொந்த வீட்டுக்காரர்கள் தான் இங்கு நெடுநாட்கள் தாக்கு பிடிப்பாங்க போல். அங்கும் இங்குமா சில வீடுகள், கட்டி முடிக்காத பாதியில் நிற்கும் வீடுகள், குறுகலான தெருக்கள். மழை பெய்தால் ஏரியா ரொம்ப மோசமாக்கிறோம். அடுத்து ராத்திரி 8 மணிக்கு ஏரியா அடங்கி போயிடுது. அந்த பெரிய வீட்டை பார்த்தார். 12A சோலைமலை நிவாஸ். அதற்கு பிறகு ரோடு கிடையாது, டெட் அண்ட். தெருவின் முனையில் தனியாக இருந்தது. தன் வீட்டிலிருந்து சற்று தள்ளித்தான் இருந்தது. ஆட்கள் புழங்காததால் முன்னும் பின்னும் செடி கொடிகள் காட்டுத்தனமாக வளர்ந்திருந்தது. வெளிச்சுவர்கள் பெயிண்டுகள் உதிர்ந்து கரை படிந்திருந்தது. வீட்டின் வெளி ஜன்னல் கதவுகள் இரண்டொன்று திறந்திருந்தன. உள்ளே ஒரே இருட்டு. கிரில்கள் துருப்பிடித்து இரும்பு தெரிந்தது. வாசல் கிரில் கேட் துருப்பிடித்து தொங்கிக் கொண்டிருந்தது. சன்ஷேடுகளின் முழுவதும் புறா காக்கை எச்சம். கிணறை நோக்கி போகும் சிமெண்ட் பாதை நிறைய இடத்தில் பெயர்த்து புல் முளைத்திருந்தது. கிணறும் பாலடைந்து அதன் சுற்றுச்சுவர்களில் நிறைய காக்கை எச்சங்கள். என்ன சார், அந்த வீட்டையே பார்க்குறீங்க? ஏரியாவுக்கு புதுசா? ஆமாம், என் பேர் உதயச்சந்திரன். அடுத்த தெருவில் தான் குடி வந்திருக்கேன். ஒரு ப்ரைவேட் கம்பெனியில் ஜிஎம். நீங்கள்? நானும் இதே ஏரியா தான் சார். ஐ எம் சுதாகர் ராவ். ரொம்ப வருஷமாக இருக்கேன். நேற்று என் பொண்ணு வாக்கிங் வரும்போது என் செல்ஃபோனை இந்த வீட்டு உள்ள தூக்கி போட்டுட்டா. பிளாக்பெர்ரி விலை 40,000 ரூபாய். 40,000 ரூபாயா? ஐயோ, இந்த வீட்லையா? மிரட்சியாக உதயச்சந்திரனை பார்த்தார். அவள் மூளை வளர்ச்சி கொஞ்சம் கம்மியான பொண்ணு. விளையாட்டா, ஏன் உள்ளே போய் எடுக்க முடியாதா? சார், இது ஒரு பேய் வீடு சார். இட் இஸ் அ ஹவுண்டட் ஹவுஸ். இந்த வீட்டில் குடியிருந்த கீதா, அப்புறம் வினோதினி, அதுக்கப்புறம் லட்சுமின்ற பொண்ணுங்கள்லாம் தூக்குமாட்டி செத்துடுச்சுங்க. ராத்திரியில் பேய் நடமாட்டம் இருக்குது. அதுக்கு பிறகு யாருமே ரெண்ட்டுக்கு வர்றதில்ல. ஓனர் இந்த பக்கம் தலை வச்சு படுக்கிறது கூட இல்லை. பயந்துட்டு பூட்டியே வச்சுருக்காரு. தூக்கு போட்டுக்கிட்டாங்களா? ஜனங்க கதை விடுவாங்க சார். ஏரியாக்காரங்கன்றதுனால கீதா, வினோதினி, டீச்சர் லட்சுமி 3 பேர் சாவுக்கு சுடுகாடு வரை போனவன் சார் நான். கீதா என் தூரத்து உறவு பொண்ணு சார். இடிச்சிட்டு ஒரு பூஜை பண்ணிவிட்டு வாஸ்து வச்சு திருப்பி கட்டலாமே. சுதாகர் ராவ் நமட்டு சிரிப்போடு அவரை பார்த்தார். ஒரு சின்ன வயசு கான்ட்ராக்டரு தைரியமாக டீல் பேசினார். அடுத்த வாரமே தூக்கு மாட்டிட்டு இறந்துட்டார். அதுக்கு பிறகு 2 பேர் வந்து ஃப்ளாட் போடலான்னு இறங்கினாங்க. 2 பேருமே ஆக்சிடெண்ட்டில் போயிட்டாங்க. ஒரு மாஜி எம்எல்ஏவும் இதே மாதிரியே போயிட்டார். ஓனர் பயந்து போய் அப்படியே விட்டுட்டார். முனிசிபாலிட்டி ஆளுங்க குப்பாலில் திரும்பி கூட பார்க்க மாட்டாங்க இந்த இடத்த. அதெல்லாம் தற்செயல். இதுக்கும் அதுக்கும் கனெக்ஷன் இல்லை. ஜனங்க நிறைய ஸ்டோரி சொல்லுவாங்க சார். அதெல்லாம் நம்பாதீங்க. சார், நீங்கள் புதுசு, அதனால தான் உங்களுக்கு ஒன்றும் தெரியல. உள்ளே போன ஒரு பசுமாடு 2 நாய் எல்லாம் செத்துடுச்சு. நீங்கள் செல்லெடுக்க உள்ளே போய் ஏடாகூடமாக ஏதாவது ஆகிட போகுது. போவாதீங்க. சார், செல்லோட விலை 40,000 ரூபாய். பேயை பார்ப்பது போல் உதயச்சந்திரனை பார்த்து மிரண்டு போயிட்டார் அவர். நைஸ் மீட்டிங் சார் அப்படின்னு சொல்லிட்டு சுதாகர் ராவ் அந்த இடத்த விட்டே மறைஞ்சு போயிட்டார். மணியை பார்த்தார். மாலை 6:30. மெதுவாக இருட்ட ஆரம்பித்தது. சோலைமலை நிவாசை நெருங்கினார். நெருங்க நெருங்க இதயம் மெதுவாக படபடக்க ஆரம்பித்து வேர்த்து கொட்டியது. 40,000 ரூபாய் செல்ஃபோன். விட மனசில்லை. கேட்டில் கை வைத்த போது ஜிவ்வென்று உடம்பு முழுவதும் பரவி விரைத்து போனார். கீதா, வினோதினி, டீச்சர் லட்சுமி. மீண்டும் படபடப்பு. வியர்வை குளியல். போய்விடலாமா? ரோட்டில் ஆள் நடமாட்டம் இல்லாமல் வெறிச்சோடி விட்டது. தன் கையில் இருந்த இன்னொரு செல் நோக்கியா போனில் மணி பார்த்தார். 7:15. பயந்து பயந்து கேட்டை நெருங்க இவ்வளவு நேரம் ஆகிவிட்டதா? வீட்டில் கூட சொல்லலையே. டார்ச் லைட்டாவது எடுத்து வந்திருக்கலாம். வியர்வையை துடைத்து கொண்டு ஆசுவாசமாகி ஒரு குண்டு தைரியத்துடன் கேட்டை தாண்டி எகிரி குதித்தார். முட்களும் புல் செடிகளும் காலில் நெருடியது. 4வது பெட்ரூமின் ஜன்னலை நெருங்கினார். அதனுள் தான் செல்ஃபோன் விட்டெறிந்தாள் தன் பெண் பூர்ணிமா. கால்கள் படபடப்பில் ஒல்லி குச்சியாகி எலும்பு வலித்தது. மேல் கதவை கஷ்டப்பட்டு திறந்தார். நாய் இறந்த வாடை குடலை புடுங்கியது. மூக்கை மூடியவாறு பார்த்தார். இருட்டு. தட்டுமுட்டு சாமான்கள் நிழலாக தெரிந்தது. தன் செல்போனில் அந்த நம்பரை கூப்பிட்டார். அனல் மேலே பனித்துளி, அலை பாயும் ஒரு கிளி, மரம் தேடும். உள்ளே டேபிள் மேல் சார்ஜ் வைக்கப்பட்டு செல் பளிச்சு பளிச்சென்று ஒளிர்ந்தது. பாட்டு ஹாலில் எதிரொலிக்க திகிலை கூட்டியது. ஒட்டிய உதட்டை பிரிக்க முடியாமல் படபடத்தார். ஐயோ, இது என் செல் டியூன் இல்லையே. நம்பரை பார்த்தார். தன் நம்பர் தான். ஏன் வேறு டியூன்?
உள்ளங்கை ஈர பிசுபிசுப்புடன் நிறுத்திவிட்டு மீண்டும் அடித்தார். ஆயிரம் மலர்களே மலருங்கள், அமுதகானம் பாடுங்கள் நீங்களோ. இதுவும் ஏன் செல் டியூன் இல்லையே. மீண்டும் செல்லில் தன் நம்பரை உறுதி செய்கையில் உள்ளே ஒரு குரல் கேட்டது. ஏ கீதா, 2வது வாட்டி செல்ல ரிங் அடிக்குதுடி, எடு. பேசி யாருன்னு தெரியலையே. என் கையில் மருதாணிட்டுருக்கேன்டி, லட்சுமி எடுக்க சொல்லிடி வினோ. அப்படியே உறைந்து போய் நின்றார் உதயச்சந்திரன்.